பிரெக்னன்சி டைம்ல கார் ஓட்டுறவங்களா இருந்தா என்னென்ன கேர் எடுத்துக்கணும் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. உங்களோட ஸ்டைரிங்க்கும் உங்களோட டம்மிக்கும் மினிமமா ஒரு 10 இன்ச் கேப் விட்டுக்கோங்க. ரொம்ப கிட்ட சீட்டை இழுத்து ஓட்ட வேண்டாம். ஏர் பேக்ஸ் ஆஃப் பண்ணாதீங்க. ஏர் பேக்ஸ் இருக்கலாம். 10 இன்ச் இருக்கும்போது உங்களுக்கு பெருசா பாதிப்பு ஏற்படாது. சீட் பெல்ட் போடணுமா அப்படின்னா கண்டிப்பா எப்பயும் போல சீட் பெல்ட் போடணும். அது ஷோல்டர்ல இருந்து ஸ்லைட் ஆகாம பாத்துக்கணும். 2 பிரெஸ்டுக்கும் நடுவுல வரணும். உங்களோட டம்மிய கிராஸ் பண்ணக்கூடாது. ஸோ டம்மிக்கு கீழே பெல்ட் வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த 3 கேரையும் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா சீட் பெல்ட் தாராளமா அணிஞ்சுக்கிட்டு கார் ஓட்டலாம். உங்களுக்கு எப்ப கார் ஓட்டக்கூடாது அப்படின்னா அடிக்கடி மயக்கம் வருது, நிறைய வாமிட்டிங் இருக்கு, ப்ளீடிங் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா நீங்க கார் முடிந்தவரை ஓட்டாம இருக்க ட்ரை பண்ணுங்க. பம்பி ரோட்ஸை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கேர் எல்லாம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்க பிரெக்னன்சி டைம்ல கார் டிரைவ் பண்ணலாம். இது போன்ற ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. நான் டாக்டர் அகிலா திரு. இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ.